நீடில் சேஞ்சிங் ப்ரொசீஜர். நீடில் மாற்றும் முறை. ஊசி மாற்றும் முன் கவனிக்க வேண்டியவை. மெஷின் ஆஃப் செய்த நிலையில் இருக்க வேண்டும். ப்ரெஷர் போட் கீழ் நோக்கியவாறு இருக்க வேண்டும். நீடில் பார் மேல் நோக்கியவாறு இருக்க வேண்டும். ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் ஸ்க்ரூ டிரைவரின் முனை அடிபாகத்தில் வலது கையின் 2 விரல்கள் கீழ் இழுக்குமாறு வைத்து கொள்ளவும். அதன் பின்பு நீடில் ஸ்க்ரூவை சிறிதாக லூஸ் செய்யவும். லூஸ் செய்த பின் நீடில் கீழ் நோக்கியவாறு வெளியில் எடுக்க வேண்டும். நீடில் வெளியே எடுத்த பின்பு நீடிலின் வலது முனை இடதுபுறம் 2 புறம் சரிபார்க்கவும். சரிபார்த்த பின்பு நீடில் மேல் நோக்கியவாறு முழுவதுமாக மேலே செலுத்தவும். பின்பு ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் நீடில் ஸ்க்ரூவை முழுவதுமாக டைட் செய்யவும்.